ஹலோ கைஸ், வெல்கம் டு பெட் வியூ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பஜ்ஜீஸுக்கும் சரி, ஆஃப்ரிக்கன்ஸுக்கும் சரி, அண்டு எங்கிட்ட காக்டெயில் இல்லை, பட் காக்டெயிலுக்கும் சரி, அதுக்கு மூணுத்துக்கும் கொடுக்க வேண்டிய முக்கியமான 3 மெடிசன், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெட் வியூ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து விம்ரால்ங்கிறது என்னென்னா ஒரு மல்டிவிட்டமின் டானிக்கு. அதாவது இது வந்து ஆன்டிபயோட்டிக்கும் கிடையாது, வேறு எந்த டானிக்கும் கிடையாது. இது வந்து ஒரு மல்டிவிட்டமின் டானிக். இது கொடுத்தாங்கன்னா பேர்ட்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், அதோட ஃபெதர்ஸ் நல்லா க்ரோத் ஆகும், அண்டு நல்லா பசிக்கும், அதனால நல்லா சாப்பிடும். இது வந்து எல்லா பேர்ட்ஸுக்கும் கொடுக்கலாம். அண்டு பேர்ட்ஸ் மட்டும் இல்லை, ஆடு மாடு கோழி எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். அந்த பிக்சரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே போட்டிருப்பாங்க. நான் இது சின்ன சைஸ் தான் வாங்கினேன், பெரிய சைஸ் வாங்கலை. பட் என்னோடய பேர்ட்ஸ் குவான்டிட்டிக்காக நான் ஒரு சின்ன சைஸ் தான் வாங்கினேன், அது 50 ரூபா. நீங்கள் உங்கள் பேர்ட்ஸுக்கு எவ்வளோ பேர்ட்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற சைஸில் நம்ம நார்மல் வெட்டினரி ஷாப்லேயே கிடைக்கும் இதெல்லாம். ஸோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. இது நீங்கள் பேர்ட்ஸ் மட்டும் கொடுக்கணுன்னு கிடையாது, எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ஸோ பாருங்கள், இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, அது எல்லாமே போட்டிருப்பாங்க. A1, D1 இந்த மாதிரி விட்டமின்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து அல்போமர் எதுக்குன்னா, பேர்ட்ஸுக்கு டிவார்மிங் பண்ணுறதுக்கு, அதாவது அதோட வயிற்றில் இருக்க குடல் புழு நீக்கிறதுக்காக அல்போமர். இது வந்து எப்படின்னா 6 months ஒன்ஸ் தான் இது கொடுக்கணும். 6 மாதத்துக்கு ஒரு டைம் அல்போமர் கொடுத்திங்கன்னா பேர்ட்ஸில் வயிற்றில் குடல் புழுலாம் இருக்காது. அல்போமர் கொடுத்துட்டு அடுத்து விம்ராலெல்லாம் கொடுக்கவே கூடாது. ஒரு மருந்து கொடுத்துட்டு ஜஸ்ட் ஒரு 15 days இல்லாட்டி ஒரு 20 days கழிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த மருந்து நீங்கள் கொடுக்கணும். விம்ரால் கொடுத்துட்டு அடுத்து அல்போமர் கொடுக்குறது அப்படி மாற்றி கொடுக்கவே கூடாது, பேர்ட்ஸ் இறக்குறக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு மருந்து கொடுத்திங்கன்னா ஒரு 20 நாள் கழித்து தான் இன்னொரு மருந்து கொடுக்கணும். அதுவும் அல்போமர் வந்து 6 மாதத்துக்கு ஒரு டைம் தான் கொடுக்கணும். இது வந்து பேர்ட்ஸுக்கு அண்டு கோழி அது எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். அதுக்கு சொன்ன மாதிரி தான், மல்டிவிட்டமின் சப்ளிமெண்ட் மாதிரி தான். இது வந்து வயிற்றில் இருக்கிற குடல் புழு நீக்கிறது. அதிலே எழுதியிருக்காங்க பாருங்கள், 3 to 5 ml twice daily for 3 days அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லிவர் ஃபங்க்ஷன், அதாவது வயிற்றில் குடல் புழு நிற்கிறக்காக தான் இது. ஸோ இது பார்த்து தான் கொடுக்கணும். 6 மாதத்துக்கு ஒரு டைம் கொடுங்க. என்னோட குவான்டிட்டி பேர்ட்ஸுக்கு கம்மியாக இருக்கிறனால 25 ml சின்னதே வாங்கிக்கிறேன், பெருசு இருக்குது இதில். அடுத்து நம்ம முக்கியமாக கொடுக்க வேண்டிய மருந்து வந்து ஆக்சிடெட்ராசைக்கிள். இது வந்து ஆன்டிபயோட்டிக். இது வந்து என்ன சொல்கிறதுன்னு தமிழில் சொன்னால் நோய் எதிர்ப்பு. நம்ம பேர்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆக்சிடெட்ராசைக்கிள் வந்து கொடுத்தே ஆகணும். இது கண்டினியூஸாக மற்ற டேப்லெட் மாதிரி இப்போ 6 மாதத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி கொடுக்கறது கிடையாது. இது மந்த்லி 5 times கொடுக்கணும். அதாவது கண்டினியூஸாக 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரை கொடுத்துட்டு ஒரு மாதம் ரெஸ்ட் விடணும். அப்புறம் அடுத்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரை கொடுத்து ஒரு மாதம் ரெஸ்ட் விடணும். இது வந்து ரேட்டு வந்து 101 ரூபா. என்னோடய சின்ன சைஸே 101 ரூபா. பட் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், பேர்ட்ஸுக்கு கொடுக்கணும். ஸோ இந்த 3 மெடிசன் தான் நம்ம பேர்ட்ஸுக்கு, எல்லா பேர்ட்ஸுக்குமே கொடுத்திங்கன்னா நல்ல பேர்ட்ஸ் நல்லா க்ரோத்தாக வளரும், பேர்ட்ஸுக்கு எந்த நோயும் வராது, அண்ட் பேர்ட்ஸ் நல்லா ஃபுட் சாப்பிடும், எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த 3 மெடிசனை நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக கொடுக்கணும். அந்த அல்போமர் வந்து ஒரு மெடிசன் கொடுத்துட்டு இன்னொரு மெடிசன் கொடுக்கவே கூடாது. அண்டு அல்போமர் அண்டு விம்ரால் இந்த ஆக்சிடெட்ராசைக்கிள் 3மே ஒரே நேரத்துலையும் கலக்கி கொடுக்கக்கூடாது. இது வந்து தண்ணியில் கலக்கி தான் கொடுக்கணும். ஸோ நான் இன்றைக்கி ஆக்சிடெட்ராசைக்கிள் கொடுக்குறேன். ஸோ அதை தான் வீடியோ போடுறேன், பாருங்கள் எப்படி நான் கொடுக்குறேன், இந்த மாதிரி மெத்தடில் கொடுக்குறேன்னு பாருங்கள். ஸோ இதை வந்து தண்ணியில் கலந்து தான் கொடுக்கணும். அதாவது 1 லிட்டரு தண்ணிக்கு 1 ml அந்த கணக்கில் வச்சு தான் கொடுக்கணும். என் பேர்ட்ஸு எல்லாத்துக்கும் சேர்ந்து நான் கொடுக்க போகிறேன். என்கிட்ட 1 லிட்டர் வாட்டர் கேன் கிடையாது. ஸோ 600 ml வாட்டர் கேன் ஒன்று எடுத்து 10 டைம் அதை பிடிச்சி 6 லிட்டர் தண்ணிக்கு 6 ml நான் மிக்ஸ் பண்ணி என் பேர்ட்ஸுக்கு கொடுக்க போகிறேன்.
6 லிட்டர் தண்ணி என் பேர்ட்ஸுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதை தான் நான் இப்போ பண்ண போகிறேன், பாருங்கள். ஸோ தண்ணியெல்லாம் சேர்ந்தாச்சு, 6 லிட்டர் வாட்டர் கேன் எடுத்தாச்சு. ஸோ அதில் இந்த பில்லர் இருக்குல்ல, இங்க் பில்லர், இது தான் நான் வச்சு கொடுக்குறேன். சிரஞ்சு யூஸ் பண்ண மாட்டேன், இந்த இங்க் பில்லர் தான் வச்சு கொடுக்குறேன். இதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால நான் இதை வச்சே கொடுத்துட்ருக்கேன் என் பேர்ட்ஸுக்கு. ஸோ அந்த பில்லர்லேயே எவ்வளோ 0.2 ml அப்படியே 1 ml வரைக்கும் அதில் எழுதியிருப்பாங்க, மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம அதில் 1 ml எடுத்துக்குவோம். கரெக்டாக 1 ml எடுத்தாச்சு. அதில் மென்ஷன் பண்ணியிருக்க அளவுக்கு நம்ம எடுத்துட்டோம். ஸோ அப்படியே அந்த 1 ml அப்படியே விட்டுற வேண்டியதான். இதே மாதிரி 6 டைம் கொடுப்பேன். 6 லிட்டர் வாட்டர் கேன் உள்ளே இருக்குது. ஸோ 6 டைம் கொடுப்பேன், பாருங்கள். ஸோ வச்சாச்சு, தண்ணியெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து தண்ணி வச்சாச்சு. ஸோ பேர்ட்ஸ் குடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிக்கோங்க. அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெட் வியூ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.